प्रभु दया करो मोरे। श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो सीतापति अद्वैत गोसाई। दया करो सीतापति अद्वैत गोसाई। तव कृपा बले भाई चैतन्य नित्याय। तव कृपा बले भाई चैतन्य नित्याय। श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरे। श्री कृष्ण चैतन्य प्रभु अहं स्वरूप सनातन रूप रघुनाथ। अहं स्वरूप सनातन रूप रघुनाथ। पट जुगा श्री जीवा प्रभु लोकनाथ। पट जुगा श्री जीव प्रभु लोकनाथ। श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरे। श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो श्री आचार्य प्रभु श्रीनिवास। दया करो श्री आचार्य प्रभु श्रीनिवास। रामचंद्र संगे माघे नरोत्तम दास। रामचंद्र संगे माघे नरोत्तम दास। श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरे। श्री कृष्ण चैतन्य प्रभु दया करो मोरे। तुम बिना के दयालु जगत संसारे। तुम बिना के दयालु जगत संसारे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे हरे। हरे राम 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 हरे हरे। हरे कृष्ण माता जी दंडोत प्रणाम। हरे कृष्ण। प्रणाम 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 प्रभु प्रणाम। हरे कृष्णा அருமையான பாடல், 2 பாடல் பாடிட்டீங்க இல்லையா? ஹரே கிருஷ்ணா. நாம் இன்னைக்கு சாப்டர் 7 இல்லையா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोप्तकान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारूप्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे। हरे राम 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 हरे हरे. सो नाम இன்னைக்கு திருநாவர்த்தா, சால்வேஷன் ஆஃப் திருநாவர்த்தா, திருநாவர்த்தா எனக்கூடிய அந்த அசுரனுடைய அதாவது முக்தியை பற்றி நாம இந்த இடத்துல படிக்க போறோம் இல்லையா? சோ இப்போ 2 பேராகிராஃப் யாரு எல்லாரும் தமிழ் புக் இருக்கிறவங்க மட்டும் வாசிக்கலாம். ஓகே, சோ ஃபர்ஸ்ட் 2 பேராகிராஃப் பிரேமா மாதாஜி வாசி. ஓகே மாதாஜி.
அத்தியாயம் 7 திருநாவர்தன் முக்தி. புருஷோத்தமன் என்னும் முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் எப்போதும் 6 சிறப்புகளை பெற்றிருக்கிறார். அவையாவன: முழுமையான செல்வம், முழுமையான வலிமை, முழுமையான புகழ், முழுமையான அறிவு, முழுமையான அழகு, முழுமையான துறவு. முழுமையான நித்தியமான வடிவங்களை கொண்ட வெவ்வேறான அவதாரங்களில் பகவான் தோன்றுகிறார். இந்த வெவ்வேறான அவதாரங்களில் அவர் நிகழ்த்திய பரமான லீலைகளை பற்றி கேட்கும் பெரிய வாய்ப்பை கற்றுண்ட ஆத்மா பெற்றிருக்கிறார். பகவத்கீதையில் ஜென்ம கர்மச்சமே திவ்யம் என்று கூறப்பட்டிருக்கிறது. பகவானின் லீலைகளும் செயல்களும் பௌதீகமானவை அல்ல. அவை பௌதீக கருத்துக்கு அப்பாற்பட்டவை. ஆனால் அந்த அசாதாரணமான செயல்களை பற்றி கேட்பதன் மூலம் கட்டுண்ட ஆத்மா நற்பயன் அடைகிறான். கேட்பது பகவானோடு நம்மை சம்பந்தப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு வழி. அவரது செயற்பாடுகளை பற்றி கேட்பதால் மட்டுமே ஒருவன் பரமான நிலைக்கு உயரக்கூடும். கட்டுண்ட ஆத்மா கற்பனை, இலக்கியம், நாடகம், நாவல் ஆகியவை மூலம் பிற கட்டுண்ட ஆத்மாக்களின் நடவடிக்கைகளை பற்றி கேட்க ஆவலாய் இருக்கிறான். இப்படி மற்றவர்களை பற்றி கேட்பதற்கான ஆவலை பகவானின் லீலைகளை பற்றி கேட்பதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போது அவன் உடனடியாக தனது பரமான இயல்புக்கு உயர்கிறான். கிருஷ்ணரின் லீலைகள் அழகு மிக்கவை என்பது மட்டுமின்றி மனதுக்கும் மகிழ்ச்சி தருபவை. பகவானின் லீலைகளை பற்றி கேட்கும் வாய்ப்பை ஒருவன் பயன்படுத்தி கொண்டால் நெடுங்காலமாக பௌதிக இயற்கையோடு அவன் கொண்டிருந்த தொடர்பின் காரணமாக அவன் இதயத்தில் படிந்திருக்கும் ஜடமாசு உடனடியாக நீங்கும். பகவானாகிய கிருஷ்ணரின் பரமான நாமத்தை கேட்பதால் மட்டுமே இதயத்தின் எல்லா ஜட மாசுக்களையும் அகற்றிக்கொள்ள முடியும் என்று சைத்தன்ய மகாபிரபு போதித்திருக்கிறார். ஆத்ம ஞானம் பெறுவதற்கான பல வழிமுறைகள் உள்ளன. ஆனால் கேட்பதை மிகவும் முக்கிய அம்சமாக கொண்டுள்ள இந்த பக்தி தொண்டு முறை கட்டுண்ட ஆத்மாவால் மேற்கொள்ளப்படும் போது அவனின் ஜடமாசு உடனடியாக நீங்கி தனது உண்மையான இருப்பின் நிலையை அவன் உணர்கிறான். கட்டுப்பட்ட நிலை ஜடமாசினால் ஏற்படுகிறது. அந்த மாசு நீக்கப்பட்டவுடன் பகவானுக்கு பக்தி தொண்டாற்ற வேண்டும் என்ற ஆவல், இதுவரை அவனில் உறங்கி கிடந்த அந்த உந்துதல் விழித்தெழுகிறது. உன்னதமான பகவானுடனான தன் நித்தியமான உறவை வளர்த்து கொள்வதன் மூலம் ஒருவன் பக்தர்களுடன் நட்புறவு கொள்ளும் தகுதியை பெறுகிறான். மகாராஜா பரீட்சித் தாம் நடைமுறையில் அடைந்த அனுபவத்தால் ஒவ்வொருவரும் பகவானின் பரமான லீலைகளை கேட்க வேண்டும் என்று பரிந்துரைக்கிறார். கிருஷ்ணர் என்னும் இந்நூல் அந்த நோக்கத்துடன் எழுதப்பட்டுள்ளது. இதை படிப்பவர்கள் மனித வாழ்வின் இறுதி இலக்கை அடையும் பயனை பெறலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அழகான இது. சோ பகவான் என்றால் என்ன அர்த்தம்? நேத்துதான் அந்த ஐ திங்க் ஈஷோ உபனிஷத் கிளாஸ்ல சொன்னேன். பா என்றால் என்ன, கா என்றால் என்ன, வா என்றால், வான் என்றால் என்ன, பா என்றால் என்ன? யாராவது சொல்ல முடியுமா? அவரே எல்லாத்துக்கும் எல்லாரையும் கட்டுப்பாட்டாளர், மெயின்டெனர். நம்மள எல்லாருக்குமே என்ன தேவையோ அதெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மையில இருக்கவர் யாருன்னா எல்லாம் வல்ல இறைவன் அவர்தான். கா என்றால் நம்மளுக்கு வழி நடத்துபவர், நம்ம படைப்பவர், நம்மள வழி நடத்துபவர் இல்லையா? நம்ம உள்ளுக்குள்ள இருந்தே சைத்த குருவா இருந்து கொண்டு அவர் நம்மளை எல்லாருமே வழி நடத்துகிறார். அது கா. வான் என்றால் அவருக்குள் அனைத்து அவருக்குள் எல்லா உயிர்வாழிகளுமே அடங்கும் இல்லையா? அடக்கம். அவர் நமக்குள்ளேயும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இரண்டு நிலைகள் என்பது வான். இதுதான் பகவான் என்ற சொல்லுக்கு அர்த்தம். சோ இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு எல்லாமே அவர்கிட்டதான் இருக்கிறது. இந்த 6 விதமான நிலைகள் என்ன? பொருள் இல்லையா? அதாவது செல்வம், அறிவு, வலிமை, துறமை, எல்லாமே முழுமையாக பெற்றிருப்பவர் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன், அந்த பரம்பொருள் தான். சோ he appears in different வெவ்வேறு அதாவது அவதாரங்கள்ல முழுமையாக நித்தியமான வடிவங்கள்ல அவர் எப்பொழுதுமே அவருடைய வடிவத்தை பத்தி இந்த இடத்துல கிளியரா நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும். நித்தியமான, நமக்குத்தான் நித்தியமற்ற இந்த உடலை கொண்டு நாம அவதரிக்கின்றோம். பகவான் நித்தியமான ரூபத்தை கொண்டு அவதரிக்கிறார். சோ கண்டிஷன் சோல்,
நம்ம எல்லாம் கட்டுண்ட ஆத்மாக்கள் எப்பவுமே நமக்கு வந்து ஒரு இந்த மாதிரி பகவானை பற்றி கேட்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா அதை நம்ம கண்டிப்பா அதை வந்து கேட்கின்றோம், அதுல மூழ்கி விடுகின்றோம். அவருடைய தெய்வீகமான நிலைகள், செயல்கள், மேலும் வெவ்வேறு அவதாரங்களை பற்றி எல்லாம் நாம வந்து கேட்கும் பொழுது இன்னும் கேட்டுட்டே இருக்கலாம் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா? என் பகவத்கீதையில ஜன்ம கர்மா கர்மசாமி திவ்யம் இல்லையா, தத்வ ஏவம் யோ வேதி தத்வதஹ த்வக்வா தேகம் புனர்ஜென்மா நைதிமாம் ஏதிசோ அர்ஜுனா. அர்ஜுனா, so one who knows the transcendental nature இல்லையா, யார் ஒருவர் இந்த தெய்வீகமான இயற்கை, அதாவது பகவானுடைய அந்த ரூபம் வந்து, அதாவது தெய்வீகமான அம்சம் அல்லது தெய்வீகமான இயற்கை என்று யார் ஒருவர் வந்து உணர்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் டஸ் நாட் ஆக்டிவிட்டிஸ், அதாவது பகவானுடைய ரூபம், அதாவது அவருடைய தோற்றமும் மற்றும் அவருடைய செயல்கள் எல்லாமே தெய்வீகமான இயற்கை என்று யார் ஒருவர் திண்ணமாக உணர்கின்றார்களோ அவர்கள், அப்படிப்பட்ட உயிர்வாழிகள் இந்த பிரபஞ்சத்தில் வந்து விட்டு நீங்கும் பொழுது, அதாவது இந்த உடலை விட்டு அவர்கள் நீங்கும் பொழுது மீண்டும் இந்த பிறப்பு இறப்பு எனக்கூடிய இந்த பௌதிக உலகத்துல அவர்கள் பிறவி எடுப்பது கிடையாது. அவர்கள் பகவானுடைய திருநாட்டை சேர்கிறார்கள் என்று இந்த பதத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கு. சோ பகவானுடைய நாமங்கள், ரூபங்கள், செயல்கள், அதுக்கப்புறம் லீலைகள், இந்த நானுமே இது எல்லாமே இந்த பௌதிக தோற்றத்திற்கு அப்பாற்பட்ட நிலை என்பதை நாம நித்தியமானது, அப்படி சாஸ்வதமானது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஃபர்ஸ்ட் இல்லையா, நவவித பக்திஸ்லே முதன்மையானது கேட்டல் இல்லையா, ஹியரிங், ஸ்ரவணம் is an opportunity to associate with the Lord. To hear his activities is to evolve one's transcendental nature. கேட்பதால் யார் இடத்துல இருந்து, ஒரு குரு பரம்பரையிலிருந்து வரவங்க கிட்ட கேட்கணும், ஆத்தென்டிசிட்டி இருக்கணும் ரொம்ப. சோ அது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ஆன்மீக குருவிடத்திலிருந்து நாம் அதை கேட்க வேண்டும். சிம்பிளி பை ஹியரிங். சோ கட்டுண்ட நிலையில இருக்கக்கூடியவனுக்கு இயற்கையிலேயே அந்த கேட்கக்கூடிய தன்மை உண்டு. ஏன்னா நம்ம எல்லாருமே கற்பனையால் இருக்கக்கூடிய கதைகளும் சினிமா, டிராமா இதெல்லாம் பார்க்கக்கூடிய அந்த ஈர்ப்பு என்பது நம்ம கிட்ட உண்டு இல்லையா? இப்ப கூட டிவி சீரியல்ஸ் ஏதாவது ரொம்ப மும்மரமா இருந்தாக்கா அதை வந்து உட்காந்து பார்க்கக்கூடிய அந்த மனசு உண்டு. ஆனா பக்தியில திளைத்திருப்பவர்கள் அதன் மேல் இருக்கக்கூடிய ஈடுபாடை குறைத்திருப்பார்கள். ஆனா ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கனிஷ்ட அதிகாரிக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஈர்ப்பு இருக்கும். That inclination is to hear something about others may utilize in hearing the past life இல்லையே? ஒருத்தரை பத்தி நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஒரு பக்கத்து வீட்லயே அடுத்த பக்கத்து வீட்டுக்காரன்னு அவங்க 2 பேருக்கு சண்டை போட்டா எதனால அந்த சண்டை நடந்தது அப்படின்னு நம்ம போய் அதை எப்படியாவது விசாரிச்சு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோமா இல்லையா? கண்டிப்பா அந்த உணர்வு உண்டு. அது போல கேட்கக்கூடிய தன்மை பௌதீகத்தின் தரப்பில் கூட நாம் ஈர்க்கப்படும். அதனால ஆன்மீகத்தின் தரப்புல கூட பகவான் லீலைகளை பற்றி சொன்னா, கதையா சொன்னா நம்ம கண்டிப்பா கேட்போம். அதே வேத சாஸ்திரங்களை வந்து வச்சு விளக்குனா நமக்கு தூக்கம் தான் வரும். அதன் மீது ஈடுபாடாத வரை நமக்கு கண்டிப்பா தூக்கம் வரும். Then one can immediately evolve his transcendental nature. நமக்கு இயற்கையிலேயே அந்த தெய்வீகமான அம்சம் உண்டு. ஆனா அது எப்பவுமே வந்து மறைந்து இருக்கின்றது. நாம் அதற்கான முயற்சியை வந்து செய்யாத வரைக்கும் அது எப்பொழுதுமே இன்ஆக்டிவ் ஸ்டேட்ல தான் இருக்கும். ஒரு முறை நாம வந்து பக்தி தரப்பில் நாம் சென்றோம் என்றால் அது நமக்கு வெளிப்பாடு ஏற்படும். அப்போ நாம அதன் தரப்பில் ஈர்க்கப்பட்டு அந்த மார்க்கத்துல நாம முன்னேற முடியறதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும். இஃப் சம் டேக்ஸ் அட்வான்டேஜ், யாராவது இதை வந்து உபயோகப்படுத்தி இல்லையா, பகவானை பற்றி கேட்கறதை பற்றி அதை அப்படியே உபயோகப்படுத்தி மேலும் வந்து அந்த பாதையில் முன்னேறி சென்றால் அவர்கள் இந்த பௌதீக கலங்கங்கள் இருந்து அவர்கள் விடுதலை பெறுகிறார்கள். So accumulated in the heart due to long association இல்லையா, எத்தனையோ ஜென்மங்கள் நாம வந்து இந்த பிறவி எடுத்திருப்போம் இந்த பௌதீக உலகத்துல. அந்த ஜென்மாந்திரத்தினுடைய அந்த பந்தத்தை நாம வந்து இந்த பௌதீக பந்தத்தை நாம விட்டு கொடுக்கக்கூடிய அத்தகைய மார்க்கத்திற்கு நாம தள்ளப்படுவோம். அப்படிப்பட்டவர்கள் வந்து உடனடியாக வந்து தூய்மை பெறுகிறார்கள். லார்ட் சைத்தன்யா ஆல்சோ இன்ஸ்ட்ரக்டட் சிம்பிளி பை ஹியரிங் த டிரான்செண்டல் நேம் ஆஃப் லார்ட். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. அதை வந்து சொல்லும் பொழுது நம்ம காது வழியாக கேட்கும் பொழுது நாம அந்த பக்தி செயலில் வந்து முன்னேறதுக்கான ஒரு பாதை நமக்கு கிடைக்கிறது. ஆட்டோமேட்டிக்கலி நாம அதை ஸ்ரத்தையோட கேட்டோம்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்ற கலங்கங்கள் எல்லாம் தானாகவே விலக ஆரம்பிக்கும். கண்டிஷனல் லைஃப் இஸ் டியூ டு திஸ் கண்டாமினேஷன் இல்லையா? இந்த பௌதீக பண்புகளால் தான் நாம வந்து கட்டுண்ட நிலையில இருக்கோம். மேலும் இந்த கலங்கங்கள் எல்லாம் நம்மளோட ஒட்டிந்து இருக்கு. ஆனா அதையே ஏன்னா டார்மெண்ட் இந்த இடத்துல வந்து
டிவோஷனல் சர்வீஸ் என்பது மறைக்கப்பட்டிருக்கு. பகவானுக்கு திருத்தொண்டு புரியணும்ன்றதுதான் நம்முடைய தலையாய கடமை என்பதையே நாம மறந்த நிலையில் இருக்கின்றோம். எப்பொழுது அதை நாம அதன் தரப்பில் நாம் செல்கின்றோமோ அது நமக்கு ஹிருதயத்திலிருந்தே அது நமக்கு பகவானுக்கு திருத்தொண்டு புரியணும்ன்ற அந்த உணர்வு எழுப்பப்படுகின்றது. So one becomes eligibility to create a friendship. அது எப்பொழுது அந்த நித்தியமான உறவுமுறை இருக்கு நமக்கும் பகவானுக்கு என்பதை புரிய வருகின்றதோ அதன் பிறகு அவன் தூய பக்தி செய்வதற்கான அந்த செயலில் ஈடுபடுகின்றான். சோ முதல்ல கேட்கறது, அடுத்து கீர்த்தனங்கள் பாடுறது, நினைவில் கொள்ளக்கூடியது, நாம ஜபங்கள், இந்த மூன்றுமே நம்ம செய்கின்றோம். This Krishna treatise is meant for that purpose and the reader may take advantage of it to attain the ultimate goal of. நம்முடைய இறுதி இலக்கு என்ன சொல்லுங்க? பாகவதத்துல கூட மகாராஜ் பரிஷித் என்ன சொல்றார்? From practical experience that everyone has to try to hear about. Practical அவரும் அடைவது பகவானோட திருநாட்டை அடையறது கோல். ஆனா அது நம்ம கனிஷ்ட நிலையில இருக்கும் பொழுது நம்ம கோலா நினைச்சுட்டு இருக்கோம். ஆனா யாராவது அதுல முன்னேற்ற பாதையில சென்ற பிறகு அதுதான் கோல்னு நம்ம நினைக்கிறோமா? கண்டிப்பா இல்லை. பகவானுக்கு எப்பவுமே திருத்தொண்டு புரியணும். அவருடைய அவருக்கு நாமங்கள் பாத கமலங்களுக்கு தொண்டு செய்தா போதும்னு நினைக்கிறோம். அப்போ நம்ம இகலோகத்துல இருக்குமா பரலோகத்துல இருக்கிறன்றத பத்தில நம்ம யோசிக்கவே மாட்டோம் இல்லையா? அதுதான் சைத்தன்ய மகாபிரபு என்ன சொன்னார்? நாதனம் நாஜனம் நாஜனம் சுந்தரீம் கவிதாம்பா ஜெகத் ஈஷ காமையே மம ஜென்ம ஜென்ம ஈஸ்வரே பவதாத் பக்தி ஹைதுகி துவயின்னு சொல்லிட்டார். சோ அதனால எனக்கு பெண் வேண்டாம், பொருள் வேண்டாம், என்னை பின்பற்றக்கூடிய சீடர்கள் யாருமே வேண்டாம். எனக்கு ஜென்ம ஜென்மங்கள் எடுத்தாலும் எனக்கு பகவானை சேவிக்கக்கூடிய அந்த ஒரே ஒரு பிராப்தத்தை மட்டும் பகவானே தாங்கள் அருள வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தோட பகவானுக்கு நாம திருத்தொண்டு புரிய வேண்டும். இதுதான் நம்ம முதல்ல எடுத்த உடனே எனக்கு இதெல்லாம் தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய நிலை நமக்கு கனிஷ்ட நிலையில வரவே வராது இல்லையா? ஒரு மத்தியம நிலை அல்லது ஒரு தூய பக்தி நிலை அடையும் பொழுதுதான் அதை உணர்ந்து நம்மளால அதை இதுதான் உண்மையான வாழ்க்கை, இதை பற்றி நாம கண்டிப்பாக யோசிக்க கூடாது. இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே நம்ம வைத்து கொண்டிருந்தாலும் அதை நாம இங்கதான் விட்டுட்டு போகணும் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்துல அதை பத்தி நாம் எதுக்கு யோசிக்கணும்? நமக்கு இந்த அவகாசத்தை கொடுத்திருக்கார் பகவான். ஆனால் நாம் அதை திருத்தொண்டு புரியறதுக்கான அந்த செயலில் நாம் ஈடுபடலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு மட்டும்தான் நமக்கு இருக்கும் இல்லையா? எஸ், நெக்ஸ்ட் பி விஜயகுமாரி மாதாஜி 2 பேராகிராஃப் வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பகவான் தமது காரணமற்ற கருணையால் இந்த ஜட உலகில் ஒரு சாதாரண மனிதனை போல் அவதரித்து தன் லீலைகளை காட்டுகிறார். துரதிருஷ்டவசமாக பண்பற்றவர்களும் நாத்திகர்களும் கிருஷ்ணரை தம்மை போன்ற ஒரு சாதாரண மனிதனாக கருதி கொண்டு அவரை நிந்திக்கிறார்கள். பகவத்கீதையில் பகவான் தாமே இதை கண்டிக்கிறார். அவஜானந்தி மாமூடா என்கிறார். மூடர்களான அயோக்கியர்கள் கிருஷ்ணரை ஒரு சாதாரண மனிதனாக அல்லது சற்றே உயர்ந்த சக்தியுடைய மனிதனாக எண்ணிக்கொள்கிறார்கள். அவர்களது துரதிருஷ்டம் காரணமாக அவரை புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள் என்று ஒப்புக்கொள்ள அவர்களுக்கு விருப்பமில்லை. சில வேளைகளில் அவர்கள் அதிகாரபூர்வமான இலக்கியங்களை கற்றிராத காரணத்தால் தம்மையே கிருஷ்ணரின் அவதாரங்களாக பிரகடனப்படுத்திக் கொள்கிறார்கள். குழந்தை கிருஷ்ணர் இன்னும் சற்று பிளர்ந்த பின் குப்புறப்படுக்க துவங்கினார். மற்றொரு விழாவையும் யசோதாவும் நந்த மகாராஜாவும் கொண்டாடினார்கள். அது கிருஷ்ணரின் முதலாவது பிறந்த நாள் விழாவாகும். அவர்கள் கொண்டாடிய கிருஷ்ண ஜெயந்தி விழா வேத கோட்பாடுகளை அனுசரிக்கும் எல்லோராலும் இன்றும் கொண்டாடப்படுகிறது. இந்தியாவில் எல்லா பிரிவினரும் வேறுபாடின்றி கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுகிறார்கள். ஆயர்கள் ஆட்சியரும் அவ்விழாவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களும் பெரும் திரளாக வந்து விழாவில் குதூகலமாக கலந்து கொண்டார்கள். நேர்த்தியான வாத்திய குழு ஒன்று இசை பொழிந்தது. கூடியிருந்த மக்கள் அதை ரசித்தார்கள். கற்றிருந்த பண்டிதர்கள் எல்லாம் விழாவுக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். பிராமணர்களான அவர்கள் கிருஷ்ணரின் நன்மையை கருதி வேத பாராயணம் செய்தார்கள். இப்படி வேதங்கள் இசைக்கப்பட்டு வாத்தியங்களும் இசை எழுப்பிக் கொண்டிருந்த வேளையில் அன்னை யசோதா கிருஷ்ணருக்கு நீராட்டினார். இவ்வாறு நீராட்டப்படும் சடங்கு அபிஷேகம் எனப்படும். இந்த சடங்கு இன்றும் பிருந்தாவனத்தில் எல்லா ஆலயங்களும் கிருஷ்ண ஜென்மாஷ்டமியாக கொண்டாடப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
சோ பகவானுடைய காரணமற்ற கருணையால் இல்லையா இந்த பிரபஞ்சத்தில் அவர் வந்து இறங்கி வருகின்றார் இல்லையா. அவருடைய செயல்கள் எல்லாமே நமக்கு ஒரு சாதாரண மனிதன் செய்யக்கூடிய செயலாகத்தான் நமக்கு தோன்றும். ஆனால் அதை வந்து ஒரு அருவவாதியாலேயோ இல்லை வந்து ஒரு நாத்திகவாதியாலேயோ வந்து அதை புரிந்து கொள்ள முடியாது. சோ கிருஷ்ணரை அவர்கள் எவ்வாறு புரிந்து கொள்வார்கள்? சாதாரண மனிதரை போலதான் அவர்கள் வந்து புரிந்து கொள்வார்கள். அததான் பகவத்கீதையில கூட சொல்றப்படுது. அதாவது அவஜானந்தி மம மூடா அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது நான் இந்த ஐ திங்க் இது 7.15 இருக்கணும்னு நினைக்கிறேன், 14 or 15 அந்த ஸ்லோகத்துல வரும் இது. சோ நான் இந்த பிரபஞ்சத்தில் வரும் பொழுது என்னை ஏளனம் செய்கிறார்கள், டீரைட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். 14 எஸ் 14 15 மாதாஜி. does not surrender actually deride miscreants. ஆமா இருங்க இந்த ஸ்லாப்டர்ல தான் வரும். செவன்த் சாப்டர்ல தான் வரும். ஓகே அது வரட்டும், அப்ப வேணா நம்ம பார்க்கலாம் அதை பத்தி. எனக்கு சட்ட ஞாபகம் வரல. ஓகே சோ அதாவது அவர் இந்த பிரபஞ்சத்தில் அவர் அவதரிக்கும் பொழுது அவரை வந்து ஒரு ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமாம் துஷ்கிருதனோ மூடா பிரபத்யந்தே நராதமா. அது 4 டைப் ஆஃப் மையா பக்ருத ஞானான ஆசூரம் பாவம் ஆசிரிதா. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திகத்தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவது இல்லை. சரணடைவது இல்லை. ஆனால் அவரை வந்து ஒரு சாதாரண மனிதனை போல வந்து ஏளனம் செய்வார்கள். அது டீரைட் மீ அப்படின்னு ஒரு ஸ்லோகம் வரும். அது இதுலதான் இருக்கு. ஓகே அது ஏதோ இந்த இடத்துலதான் வரும். நாளைக்கு வேணா பார்க்கலாம், அதை பத்தி சொல்றேன். ஓகே அப்படி கண்டம் அவஜானந்தி மம மூடா, மூடர்கள். அதாவது பகவானை வந்து ஒரு சாதாரண மனிதரை போல அவர்கள் வந்து அவங்களுடைய துரதிருஷ்டத்தால அவ்வாறு ஒரு உணர்வு அவர்களுக்கு. அவர்களை பகவானாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கிடையாது. அதாவது எல்லாம் வல்ல இறைவன் தான், பரம்பொருள் தான் இவர் என்பது அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. 9.11 மாதாஜி. அவஜானந்தி மம மூடா மானுஷம் 8.11 9.11. ஓகே 9.11. Yes. They read. Yes. Fools deride me when I descend in the human form. அவஜானந்தி மம மூடா மானுஷிம் தனும் ஆஸ்ரிதம். அதாவது அவர் வந்து மனிதராக இந்த பிரபஞ்சத்தில் ஹியூமன் ஃபார்ம் அதை எடுத்துக்கொண்டு வரும் பொழுது இந்த மூடர்களாக இருப்பவர்கள் வந்து அவரை வந்து ஏளனம் செய்வார்கள். அப்படின்னா அவரை ஒரு டிஃபரன்சியேஷனே பார்க்க மாட்டாங்க. தங்களை போலதான் அவர். பரம்பாவம் அஜானந்தோ மமபூதா மமேஸ்வரம். அவர்களுக்கு என்னுடைய தெய்வீகமான இயற்கை பற்றி தெரியாது. நான் தான் அனைத்திற்குமே, அதாவது பரம உரிமையாளர் அப்படிங்கிற அந்த உணர்வு, அதை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் எல்லாம் அவங்களுக்கு கிடையாது என்று ரொம்ப அழகாக எடுத்துரைக்கிறார் பகவான். So they can't accept. So sometimes such unfortunate persons misrepresent themselves as incarnation of Krishna without referring to authorized scriptures. So நாமல் அப்படிப்பட்டவர்கள் கூட வந்து பகவானுடைய அவதாரம் as incarnation of Krishna அப்படிங்கிறது எல்லாமே அவங்க வந்து எதையுமே ரெஃபர் பண்ணாம, வேத சாஸ்திரங்களை ரெஃபர் பண்ணாம அதையும் சொல்ல ஆரம்பிப்பார். when கிருஷ்ணா இப்ப வந்து குழந்தை கிருஷ்ணர் அவதரித்தார், அவருக்கு வந்து அந்த தொட்டில் இல்லையா போடக்கூடிய அந்த இது செய்ய போறாங்க. சோ அன்னைக்கு வந்து he began to turn himself back upside. சோ திரும்பி படுத்தார். he did not merely lie down on his back. சோ அதாவது எப்பவுமே வந்து இப்படி பின்னாடி திரும்பி, குழந்தை வந்து எப்பவுமே இப்படி எப்படி திரும்பும் இல்லையா, அது மாதிரி வந்து. And another function was observed by Yashoda and Nanda Maharaj, Krishna's first birthday, முதல் பிறந்த நாள் வரும்போது. They arranged Krishna's birthday ceremony, which is still observed by
சோ அதாவது கிருஷ்ண ஜென்மாஷ்டமி இன்றைக்கு கூட நாம் எல்லாருமே கொண்டாடுகின்றோம் இல்லையா. சோ இந்துக்கள் எல்லா சமயத்தவருமே அப்படின்னா, சமயம் என்றால் அதாவது வெறுமனே பிராமின்ஸ் மாத்திரம் கிடையாது, வேற எல்லா பிற மதம் கிடையாது. இந்த ஹிந்துஸே வந்து பிற கேஸ்ட் இல்லையா. சோ அந்த சமயம் தான் கரெக்ட் நினைக்கிறேன். அவர்களும் வந்து இதை பின்பற்றுகிறார்கள். சோ அந்த ஆயர்களும் ஆட்சிகளுமே அன்றைக்கே ரொம்ப அலங்காரமா பண்ணிட்டு சோ கிருஷ்ணருடைய அந்த ஃபர்ஸ்ட் பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக அங்க வந்து சேர்கிறார்கள். நல்ல வாத்தியங்கள் முழங்க, வேத சாஸ்திரங்கள் முழங்க. சோ அந்த அந்த இடமே வந்து மங்களகரமாக இருக்கின்றது. யசோத தாயாரும் வந்து அவருக்கு அதாவது கிருஷ்ணரை வந்து குளிப்பாட்டுகின்றார். அது அபிஷேகம். இன்றைக்கு கூட நாம அபிஷேகம் செய்கின்றோம். எல்லா விருந்தாவனத்துல எல்லா கோயில்களிலுமே ஜென்மாஷ்டமிக்கு இன்னைக்கு கூட அது அபிஷேகம், நீராட்டுதல் எனக்கூடிய அந்த நிகழ்ச்சி வந்து நிகழ்கின்றது என்று இந்த பதத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. எஸ் கலாவதி மாதாஜி, நீங்க வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த சுபவேளையில் அன்னை யசோதா பெரும் அளவில் தானியங்களும் தங்க ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட பசுக்களும் கற்றறிந்த மதிப்பிற்குரிய பிராமணர்களுக்கு தானமாக கொடுப்பதற்கான ஏற்பாடுகளை கவனித்துக் கொண்டிருந்தாள். யசோதை தானும் நீராட்டப்பட்டு அழகிய ஆடைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த கிருஷ்ணராகிய குழந்தையை மடியில் வைத்துக்கொண்டு வேதம் இசைக்கப்படுவதை கேட்பதற்காக அமர்ந்தாள். வேத கீதங்களை கேட்டு கொண்டிருந்த போது குழந்தை தூங்குவது போல் தோன்றியதால் அன்னை யசோதை ஓசைப்படாமல் எழுந்து அவரை படுக்கையில் கிடத்தினார். பிருந்தாவனத்தில் உள்ள தன் நண்பர்களையும் உறவினர்களையும் ஊர்வாசிகளையும் அந்த சுபவேளையில் வரவேற்கும் பணியில் ஈடுபட்டிருந்த யசோதை குழந்தைக்கு பாலூட்ட மறந்து போனாள். எனவே அவர் பசித்திருந்ததால் அழத் தொடங்கினார். ஆனால் அங்கே எழுந்த பற்பல ஓசைகளின் காரணமாக குழந்தை அழுதது யசோதையின் காதில் விழவில்லை. பசியால் வருந்திய குழந்தை கோபமுற்று எந்த சாதாரண குழந்தையும் செய்வது போல் கால்களை தூக்கி உடைக்க தொடங்கினார். குழந்தை தற்செயலாக ஒரு கைவண்டியின் கீழ் வைக்கப்பட்டிருந்ததால் அவர் கால்களை உதைத்த போது வண்டியின் சக்கரத்தில் பட்டு அது நொறுங்கியது. கைவண்டியின் மேல் குவிக்கப்பட்டிருந்த பலவகையான பாத்திரங்களும் பித்தளை மற்றும் வேறு உலோகங்களான தட்டுமுட்டு ஜாமான்களும் கீழே விழுந்து பெருத்த ஓசையை எழுப்பின. வண்டியின் சக்கரம் அச்சாணையிலிருந்து கழன்று அதன் கம்பங்கள் உடைந்து அங்கும் இங்கும் சிதறின. வண்டி எப்படி தானே தகர்ந்திருக்க முடியும் என்று யசோதையும் கோபியரும் நந்த மகாராஜாவும் கோபாலர்களும் வியப்பில் ஆழ்ந்தார்கள். அங்கு கூடியிருந்த ஆண்களும் பெண்களும் குழந்தையை சுற்றி நின்று கொண்டு வண்டி எப்படி உடைந்திருக்கும் என்பதற்கான காரணங்களை தமக்கு தோன்றிய வகையில் கூறத் தொடங்கினார்கள். சரியான காரணத்தை யாராலும் கூற முடியவில்லை. ஆனால் கிருஷ்ணருடன் விளையாடுவதற்காக அவர் இருந்த இடத்தில் அனுமதிக்கப்பட்டிருந்த குழந்தைகள் கிருஷ்ணர் தம் கால்களை கொண்டு சக்கரத்தை உதைத்ததால் அப்படி நேர்ந்தது என்று சொன்னார்கள். அப்படி நடந்ததை தம் கண்களால் கண்டதாக கூட்டத்தினருக்கு அக்குழந்தைகள் உறுதி கூறினார்கள். அதை வலியுறுத்தி சொன்னார்கள். குழந்தைகள் சொன்னதை சிலர் கேட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மற்றும் சிலர் குழந்தைகள் சொல்வதை எப்படி நம்புவது என்று கேட்டார்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இன்னொரு பேராகிராஃப் படிச்சிருங்க, 2 பேராகிராஃப் இல்லையா. இவ்வாறு அவங்க வந்து டிஸ்கஷன், இதுல வந்து என்ன எக்ஸ்பிளனேஷன் எதுவும் கிடையாது, அங்கே நடந்த லீலை. சோ குழந்தை கிருஷ்ணரை வந்து மடியில் கிடத்தி தாயார் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. யசோதா தாயார் அங்கே வேத உச்சாரணங்கள் மந்திர ஜபங்களை எல்லாம் கேட்டுட்டே இருக்கும் பொழுது குழந்தை அதாவது கிருஷ்ணர் வந்து தூங்குற மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டதுனால அவரை வந்து ஒரு பெட் மேல வந்து படுக்க வச்சுட்டு அவர் அங்கே வந்து இருக்கக்கூடிய நண்பர்கள் அதாவது சொந்த பந்தங்கள் எல்லாரையும் நல்லா விசாரித்து அவங்கள வந்து உட்கார வைக்கணும் இல்லையா, அந்த செயலுக்காக செல்கிறார். சோ இதன் நடுவுல வந்து கிருஷ்ணருக்கு பசி எடுத்தப்போ அவர் குழந்தை பசி எடுத்தால் கண்டிப்பாக அழும் இல்லையா. அவருடைய அழுகுரல் வந்து வேற சப்தங்கள்ல வந்து யசோதா தாயாருக்கு விழவில்லை. அதனால கோபம் கொண்டு தன்னுடைய கால்களால் வந்து அவர் வந்து began to kick his lotus feet like an ordinary child. So அவருடைய கால், the Krishna, baby Krishna has been placed underneath a hard
ஹேண்ட் ட்ரிவன் கார், கையால வந்து நகரக்கூடிய ஒரு வண்டி. அதன் அருகில் வந்து அது அண்டர்நீத், அதுக்கு கீழே வந்து படுக்க வச்சிருந்தாங்க. சோ வைல் ஹி வாஸ் கிக்கிங் த லெக்ஸ், அதையும் வந்து ஆக்சிடென்டலா சேர்த்து அதை வந்து தள்ளிடுறாரு. அது என்ன பண்ணுது, அங்க இருக்க அது அப்படியே உருண்டுண்டே வந்து அங்க தட்டுமுட்டு சாமான்கள் எல்லாம் ஸ்லாப் மேல வச்சிருப்பாங்க இல்லையா, மரப்பலகை மேல வச்சது எல்லாமே வந்து அதை வந்து இடிச்சு அது எல்லாமே விழுந்து பெரிய சப்தத்தை வந்து ஏற்படுத்துகின்றது. இந்த சப்தம் எவ்வாறு நிகழ்ந்தது என்று எல்லாருமே அங்க வந்து பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இதை கவனித்த சிறு பிள்ளைகள் எல்லாம் வந்து சொல்லும் பொழுது யாரும் அதை வந்து ஏத்துக்கிற மாதிரியே தெரியல. ஏன்னா சிறு குழந்தை, படுத்துட்டு இருக்க குழந்தை வந்து எவ்வாறு செய்யும் அப்படிங்கிற ஒரு இதுதான் கருத்து. அதனால பகவானுக்கு வந்து எதையுமே செய்ய முடியும். அதாவது முடியக்கூடிய காரியமும் சரி, முடியாத காரியமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையுமே செய்யக்கூடிய வல்லமை பொருந்தியவர் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன், அந்த எம்பெருமான் மட்டும்தான். நெக்ஸ்ட் சேதுலட்சுமி மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதா. இந்த வாதம் நடந்து கொண்டிருந்த போது குழந்தை கிருஷ்ணர் சிறிதும் முணுமுணுக்காமல் அன்னை யசோதை குழந்தையை மடியில் எடுத்து வைத்துக் கொண்டு பிராமணர்களை அழைத்து கொடிய தேவதைகளால் குழந்தைக்கு தீங்கு ஏற்படாமல் இருக்க வேத மந்திரங்களை வேற இடத்துல இருந்து படிக்கிறாங்க மாதாஜி. மாதாஜி நீங்க சேதுலட்சுமி தானே சொன்னீங்க? மாறி படிக்கிறீங்கன்னு சொன்னாங்க. Paragraph. While the discussion was going on, baby Krishna cried. இன்னும் படிச்சு முடிக்கல மாதாஜி நானு. வாசிங்க. அதே சமயம் அவள் குழந்தைக்கு பால் ஊட்டினாள். குழந்தை நன்றாக பால் குடித்ததால் அது அபாயத்திலிருந்து தப்பித்து விட்டது என்று கொள்ள வேண்டும். இதன் பிறகு ஒடிந்து போன வண்டியை பலசாலிகளான சில கோபாலர்கள் சரி செய்தார்கள். சிதறிப்போன பொருட்கள் எல்லாம் ஒழுங்காக அடுக்கி வைக்கப்பட்டன. அதன் பின் பிராமணர்கள் வேள்வி தீயில் தயிர், வெண்ணெய், தர்ப்பைக்குள், நீர் ஆகியவற்றை இட்டு குழந்தை எல்லா நன்மைகளையும் பெற வேண்டும் என்று முழுமுதற் கடவுளை வணங்கி வேண்டினார்கள். அங்கு கூடியிருந்த பிராமணர்கள் எல்லா தகுதிகளையும் பெற்றிருந்தார்கள். எவ்வாறெனில் அவர்கள் பொறாமையற்றவர்கள், உண்மைக்கு புறம்பாக செயல்படாதவர்கள், பெருமை கொள்ளாதவர்கள், அகிம்சையை கடைபிடித்தவர்கள், பொய் கௌரவம் பாராட்டாதவர்கள். அவர்கள் தகுதியுடைய பிராமணர்களாக இருந்ததால் அவர்களின் ஆசிகள் பயன் தராமல் போகக்கூடும் என்று எண்ணுவதற்கான காரணம் எதுவும் இருக்கவில்லை. தகுதி பெற்ற பிராமணர்களிடம் முழு நம்பிக்கை கொண்டிருந்த நந்த மகாராஜா குழந்தையை தன் மடியில் எடுத்து வைத்து அதை பல மூலிகள் இடப்பட்ட நீரால் குளிப்பாட்டினார். அப்போது பிராமணர்கள் ரிக், யஜூர், சாம வேதங்களிலிருந்து பாடல்களை பாடினார்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இவ்வாறாக அந்த இடத்துல வந்து ஒன்று கூடியவர்கள் இந்த சப்தங்கள் எல்லாம் எவ்வாறு நிகழ்ந்தது, இந்த வண்டி எவ்வாறு நகர்ந்தது, அந்த பாத்திரங்கள்லாம் எவ்வாறு உருண்டது என்பதை பற்றி எல்லாம் அவர்கள் விசாரித்து கொண்டிருக்கும் பொழுது கிருஷ்ணர் வந்து அழ ஆரம்பிக்கிறார். சோ வித்தவுட் யசோதா வந்து ரிமான்ஸ்ட்ரேஷன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒரு செகண்ட் நெட்வொர்க் அப்படி சக்குன்னு போய் அப்படி வந்தது, அதான் டிஸ்கனெக்ட் ஆயிடுத்தோன்னு நினைச்சிட்டேன். சோ குழந்தைக்கு ஏதோ ஆயிடுத்தோ அப்படின்னு ஒரு பயம் வந்துருது யாருக்கு, யசோதா தாயாருக்கு. அதனால எடுத்து தன்னுடைய மடி மீது கிடத்திக் கொள்கிறார். அதுக்கப்புறம் வேத மந்திரங்கள் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறத வந்து கேட்கிறார். சோ யாரு, பிராமணர்கள், கற்றறிந்த பிராமணர்கள் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து சோ இந்த ஈவல் ஸ்பிரிட்ஸ், என்ன பேய் பிசாசுகள் இருக்கு இல்லையா, அதுல இருந்து எல்லாமே ரட்சித்து கொள்ளணும். இப்ப கூட வில்லேஜ் சைட் போனீங்கன்னாக்கா 8 o'clock மேல வெளியே போக கூடாது அப்படி எல்லாம் சொல்லுவாங்க இந்த காலகட்டத்துல. ஏன்னா நடமாட்டம் எல்லாம் கம்மியா இருக்கும். இந்த இடத்துல வந்து அந்த நெகட்டிவ் பாசிட்டிவ் எனர்ஜி எல்லா இடத்துலயுமே இருக்கும், கண்டிப்பா நம்மள சுத்தி இருக்கும். ஆனா எங்க வந்து பாசிட்டிவா இருக்கக்கூடிய தெய்வீகமான அந்த இயற்கை வந்து அது அபிவிருத்தி ஆயிருக்கோ அந்த இடத்துல இந்த ஈவல் ஸ்பிரிட்ஸ் எல்லாம் நுழையாது. சோ அது வந்து இருட்டான ஒரு இடம். இந்த மாதிரி நிலைகள் எல்லாமே இருட்டு, தட்டுமுட்டு சாமான எல்லாம் நம்ம வீட்டுல வந்து வேஸ்ட் எல்லாம் போட்டு வைக்கிறோம் பாருங்க, தட் ஆல் இஸ் a நெகட்டிவ் வைப்ரேஷன். அதான் அதுக்குன்னு ஒரு ரூம் எல்லாம் நம்ம ஒதுக்கவே கூடாது.
ஸோ ஏதாவது இருந்தாக்கா டிஸ்போஸ் பண்ணணும்னா டிஸ்போஸ் பண்ணிடணும். இந்த மாதிரி வந்து நெகட்டிவ் திங்ஸ் எல்லாம் அங்க வந்து சேரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அதெல்லாம் கூட வந்து அங்கே குடிக்கொள்ளும். அட் த சேம் டைம் ஷி அலோட் த பேபி, அதாவது குழந்தைக்கும் வந்து பால் வந்து ஊட்டுகிறாரு. ஸோ இட் இஸ் அண்டர்ஸ்டுட் தட் இஸ் அவுட் ஆஃப் ஆல் டேஞ்சர். ஸோ குழந்தை பால் குடிக்கலன்னா தான் தாய்க்கு டவுட் வரும் இல்லையா? ஸோ பால் நார்மலா குடிக்க ஆரம்பிச்சதுனால தாயாருக்கு வந்து நம்ம குழந்தைக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு ஷி காட் ரிலீஃப் ஆக்சுவலி. ஆஃப்டர் திஸ் ஆல் த ஸ்ட்ராங் அந்த வண்டியையும் வந்து உடைந்து போன அந்த வண்டியை வந்து கை வண்டியை கூட அவங்க ரெடி பண்றாங்க. அதுக்கப்புறம் விழுந்து சிதறி கிடந்த அந்த தட்டுமுட்டு சாமான்களை எல்லாம் எடுத்து அவர்கள் வந்து எடுத்து வைக்கிறார்கள் அங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த கோபாலர்கள். ஸோ பிராமணாஸ் ஆஃப்டர் பிகான் டு, அவங்களும் வந்து அந்த வேத உச்சாடனங்கள் எல்லாம் சொல்லி அவங்களுடைய செயல்களை அவர்கள் ஆரம்பிக்கிறார். ஜெயந்தி மாதாஜி நீங்க மியூட் பண்ணுங்க, என்னால மியூட் பண்ண முடியல. ஹரே கிருஷ்ணா, சவுண்ட் வருது. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ மாதாஜி. இவ்வாறாக அங்க இருந்த பிராமணர்களுடைய குவாலிட்டிஸ பத்தி சொல்லியிருக்காங்க. பொறாமையற்றவர்கள் மற்றும் வந்து அதர்மம், அதாவது அன்ட்ரூத்ஃபுல்னஸ், அதாவது ட்ரூத்னா உண்மை, உண்மையற்ற நிலையில் இருப்பவர்களோ, அதாவது ப்ரௌட்னா நமக்கு வந்து பெருமை இல்லையா? மேலும் நான் வயலண்ட், தேவர் நான் வயலண்ட் அப்படின்னா அஹிம்சையாக இருந்தார்கள். அவர்கள் எப்பொழுதும் தற்பெருமை கிடையாது. அதே மாதிரி வாய்மையை வந்து கொண்டிருந்தார்கள். மேலும் வந்து பொறாமையற்ற நிலையில் இருந்தார்கள். மேலும் போலி அகங்காரம் என்பது அவரிடத்தில் இல்லாமல் இருந்தது. அப்படிப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட, அதாவது பிராமணர்கள் என்று இந்த இடத்துல பிராமணர்களுடைய குவாலிட்டிஸை வந்து ரொம்பவுமே அழகாக எடுத்துரைக்கப்பட்டு, அப்படிப்பட்ட பிராமணர்கள் வாயில் வரக்கூடிய அந்த திரு மந்திரங்கள் என்றைக்குமே பவர்ஃபுல்லா இருக்கும். அதனால நாம அந்த வேத மந்திரங்கள் எல்லாம் சொல்லும் பொழுது அந்த வேத மந்திரங்கள் சொல்லக்கூடியவருடைய வாய்மை நிலை வந்து உண்மையாக இருந்தால், அவர் ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவராக இருந்தாலும் அந்த மந்திரங்களுக்கு பவர் ஜாஸ்தி. அதே நல்ல வெல் செட்டில்டா இருக்கிறவங்க வேத மந்திரங்கள் வந்து ஏதோ ஒரு பிசினஸாவே நினைச்சுட்டு அதுல ஸ்ரத்தை இல்லாம நம்ம வந்து சொல்லணும்னாக்கா வெறும் பணத்திற்காக மட்டுமே செயல்படும் போது அதனுடைய இது வந்து தன்மை வந்து குவாலிட்டி வந்து எப்பவுமே குறைவா இருக்கும். அந்த காலகட்டத்துல வந்து சேரிட்டியும், சத்திரியா இருப்பவர்கள் பிராமணர்களுக்கு நல்ல சேரிட்டி கொடுத்தாங்க. அதனால அவர்களும் வந்து வஞ்சனை இல்லாம அதை வந்து செய்தார்கள். இப்ப ரெண்டு நிலையிலுமே ப்ராப்ளம் இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல. சோ அதுதான் பிராமணருடைய குவாலிட்டிஸ பத்தி இந்த பேராகிராஃப்ல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் யார் வாசிக்கிறீங்க? அப்பே கை ஜெயந்தி மாதாஜி வாசிங்க. அப்பே நீங்க தானே கை கை உயர்த்த எனக்கு தெரியாத மாதாஜி, நான் கேட்ட மாதாஜி. தகுதி பெற்ற பிராமணன் அல்லாத ஒருவன் வேத மந்திரங்களை படிக்க கூடாது என்று கூறப்படுகிறது. அங்கு கூடியிருந்த பிராமணர்களிடம் பிராமண தன்மைகள் எல்லாம் இருந்ததை கண்டோம். எனவே மகாராஜா நந்தருக்கு அவர்களிடம் ஒரு முழு நம்பிக்கை இருந்தது. எனவே வேத மந்திரங்களை ஓதி சடங்குகளை செய்ய அவர்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். பல்வேறான காரியங்களுக்கு பல்வேறான யாகங்கள் பரிந்துரைக்கப்படுகின்றன. ஆனால் மந்திரங்கள் தகுதி பெற்ற பிராமணர்களால் உரைக்கப்பட வேண்டும். இந்த கலியுகத்தில் இப்படிப்பட்ட பிராமணர்கள் கிடைக்காததால் வேதங்கள் கூறும் யாக சடங்குகள் தடை செய்யப்பட்டுள்ளன. எனவே சைதன்ய மகாபிரபு இந்த யுகத்திற்கு ஒரே ஒரு யாக முறை மட்டும் சிபாரிசு செய்கிறார். அதாவது சங்கீர்த்தன யக்ஞம். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரி என்னும் மகா மந்திரத்தை உச்சரித்தால் போதும் என்று அவர் உபதேசிக்கிறார். பிராமணர்கள் இரண்டாவது முறையாக வேத மந்திரங்களை ஓதியதால் நந்த மகாராஜா மறுபடியும் அவர்களுக்கு பெருவாரியான தானியங்களையும் பசுக்களையும் தானம் செய்தார். தானமாக கொடுக்கப்பட்ட பசுக்கள் எல்லாம் பொன்னாடைகளால் பொருத்தப்பட்டு கொம்புகள் தங்க வளையல்களால் அலங்கரிக்கப்பட்ட பாத குழம்புகள் வெள்ளி தகடுகளால் மூடப்பட்டு மலர் மாலைகளை அணிந்து விளங்கின. தனது அதிசய குழந்தையின் நலனுக்காக அவர் அத்தனை பசுக்களையும் தானம் செய்தார். பிராமணர்களும் மனமோந்து குழந்தையை ஆசீர்வதித்தார்கள். தகுதி பெற்ற பிராமணர்கள் வழங்கும் ஆசிகள் என்றும் வீணாவதில்லை. ஹரே கிருஷ்ணா மகாராஜ். ஹரே கிருஷ்ணா. சோ பிராமணருடைய குவாலிட்டிஸ், அவங்களுடைய வேத உச்சாரங்களுடைய குவாலிட்டிஸ், இதை பத்தி எல்லாம் நம்ம அறிகுறிகளை பத்தி நம்ம படிச்சோம். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த குவாலிஃபிகேஷனும் கிடையாது, அந்த தூய்மையும் வந்து கிடையாது.
சோ அதனாலதான் சைத்தன்ய மகாபிரபு சங்கீர்த்தன யஜ்னத்தை வந்து கொண்டு வந்தார். ஒரு பாமரனாலும் வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்ல முடியும். சொல்ல சொல்ல அவனுக்கு பக்குவமும் அவனுக்கு கிடைக்கும் இல்லையா? ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ பிராமணர் இந்த வேத சாஸ்திரங்கள் இது எல்லாமே வந்து the Vedic kings and perform the rituals, அதாவது சடங்குகள் எல்லாம் செய்யும் பொழுது for second time நந்த மகாராஜா gave huge quantities of grain and cows. அவங்களுக்கு எல்லாமே அநேக தானியங்களும் மற்றும் பசுக்களையும் வந்து தானமாக வழங்கினார். சோ அந்த பசுக்களுக்கெல்லாம் என்ன எப்படி இருந்ததுன்னா, அதாவது தங்க ஆபரணங்கள், அந்த கொம்புகளுக்கு குளம்புகளுக்கு எல்லாமே வந்து தங்கத்தால் வந்து அலங்கரிக்கப்பட்டிருந்தது. சோ இவ்வாறாக வந்து the blessings offered by able brahmanas was never baffled இல்லையா? சோ அவங்க வந்து அவங்களும் வந்து மனசு பூர்த்தியா வந்து அந்த குழந்தை கிருஷ்ணருக்கு வந்து நல்வாழ்த்துக்கள் எல்லாமே ஆசீர்வாதங்கள் எல்லாம் வழங்கினார்கள். எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கட்டுமா? யார் மாதாஜி நீங்க? ஜானி மனோகரன் மாதாஜி. வாசிங்க மாதாஜி, 2 பேராகிராஃப் வாசி. அடுத்து மல்லிகா மாதாஜி பண்ணு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த விழா முடிவடைந்த பின் ஒரு நாள் அன்னை யசோதை குழந்தை கிருஷ்ணரை மடியிலிட்டு தாலாட்டி கொண்டிருந்த பொழுது குழந்தை மிகவும் கனமாக இருப்பதை உணர்ந்தாள். அவரை சுமக்க முடியாமற் போகவே அவள் மனமின்றி குழந்தையை கீழே தரையில் படுக்க வைத்தாள். சிறிது நேரத்திற்கு பின் அவள் வீட்டு வேலைகளில் மூழ்கி போனாள். அது சமயம் கம்சனின் வேலைக்காரர்களில் ஒருவரான திருநாவர்த்தன் என்பவன் கம்சனின் கட்டளையின் பேரில் ஒரு சூறாவளி காற்றின் வடிவில் அங்கு தோன்றினான். அவன் குழந்தை கிருஷ்ணரை தன் தோளின் மீது தூக்கி கொண்டு ஒரு பெரும் தூசி புயலை விருந்தாவனம் முழுவதும் பரவும்படியாக எழுப்பினான். இதன் காரணமாக ஒரு சில கணங்களில் எல்லோருடைய கண்களிலும் தூசி படிந்து விருந்தாவனம் முழுவதும் யாரும் தன்னையோ மற்றவர்களையோ காண முடியாத வகையில் அடர்ந்த இருள் படர்ந்தது. இந்த பேராபத்தின் போது அன்னை யசோதை தன் குழந்தையை காண முடியாமல் பரிதவித்து போனாள். கண்டை இழந்த பசுவை போல கீழே விழுந்து துடித்து அழுதாள். இவ்வாறு அன்னை யசோதை பரிதாபமாக அழுது கொண்டிருந்த பொழுது ஆட்சியர் எல்லாம் வந்து குழந்தையை தேட ஆரம்பித்தார்கள். ஆனால் அவரை காண முடியாமல் ஏமாற்றம் அடைந்தார்கள். குழந்தை கிருஷ்ணரை தோளில் தூக்கிச் சென்ற திருநாவர்த்த அசுரன் ஆகாயத்தின் மிக உயரச் சென்றான். ஆனால் குழந்தை தன்னை மிகவும் வலுவாக ஆக்கி கொண்டதால் அவன் மேலும் உயரச் செல்ல முடியாமல் தன் சூறாவளி புயல் நடவடிக்கைகளை நிறுத்த வேண்டியது ஆயிற்று. குழந்தை கிருஷ்ணர் தன்னை மிகவும் கனமாக செய்து கொண்டு அசுரனை கீழ் நோக்கி அழுத்தினார். பகவான் அவனின் கழுத்தை இறுக்கி பிடித்தார். குழந்தை ஒரு பெரிய மலையை போல கனப்பதை உணர்ந்த அசுரன் அவரது பிடியிலிருந்து விடுபட முயற்சித்தான். ஆனால் அவனால் அவ்வாறு செய்ய முடியவில்லை. அவனது கண்கள் பிதுங்கின. மிக கோரமாக குரல் எழுப்பியபடி அவன் விருந்தாவனத்தின் தரையில் விழுந்து உயிர் நீத்தான். சிவபெருமானின் அம்பினால் துளைக்கப்பட்ட திரிபுராசுரனை போல திருநாவர்த்த அசுரனும் வீழ்ந்தான். தரையில் பாறைகளின் மேல் விழுந்ததால் அவனது உடல் நொறுங்கி போயிற்று. விருந்தாவன வாசிகள் அவனின் உடலை கண்டார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல நம்ம விளக்க வேண்டியது எதுவும் இல்லை, டைரக்ட் மீனிங் கொடுத்திருக்கு. சூறாவளி காற்றை வந்து அந்த ரூபத்தில் அவன் வந்து அந்த சூழலை ஏற்படுத்தி குழந்தை கிருஷ்ணரை வந்து எடுத்துட்டு போறான். சோ அது சட்டுன்னு அந்த இடம் முழுவதுமே வந்து ஒளியற்ற நிலையில வந்து நிலவுகிறது. சோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எதற்காக ஏற்பட்டது என்று வரும்பொழுது குழந்தை கிருஷ்ணர் அங்க காணாமல் போன போது யசோத தாயாரும் வந்து மயங்கி விழுந்து விடுகிறார்கள். திருநாவர்த்தன் மேலே ஆகாயத்துல எடுத்துட்டு போகும்பொழுது குழந்தை பாரமாக ஆக கிருஷ்ணரும் வந்து அவரை அழுத்த அவன் வந்து கீழே விழுந்து தரையில விழுந்து மரணத்தை எய்துகின்றான் என்பதுதான் வந்து இந்த 2 பேராகிராஃப் உடைய சம்மரி. மல்லிகா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நெக்ஸ்ட் இருக்கிறது முழுசா படிச்சிருங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. 3 பேராகிராஃப் தான். அசுரன் கொல்லப்பட்டு குழந்தை கிருஷ்ணர் அவனின் உடலின் மீது விளையாடி கொண்டிருந்ததை கண்ட கோபியர்கள் மிகுந்த அன்புடன் கிருஷ்ணரை தூக்கி கொண்டார்கள். தமது அன்பிற்குரிய குழந்தை திரும்ப கிடைத்ததில் கோபாலர்களுக்கும் கோபியருக்கும் மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டது. குழந்தையை விழுங்குவதற்காக தூக்கிச் சென்ற அசுரன் அப்படி செய்ய முடியாமல் போனது பற்றி மட்டுமின்றி கீழே விழுந்து இறந்தும் போனது பற்றி ஆச்சரியத்துடன் பேசினார்கள்.
இதை சிலாகித்து பேசிய சிலர் கூறியதாவது: இது சரியே, பாவகரமான செயல்களை புரிபவர்கள் அவற்றின் விளைவாக மரணத்தை அடைகிறார்கள். கிருஷ்ணர் நற்பண்புகளை உடையவர், எனவே அவர் அபாயகரமான நிலைகளிலிருந்து காப்பாற்றப்படுகிறார். நாமும் நமது முந்தைய பிறவிகளில் பெரும் யாகங்களை செய்து முழுமுதற் கடவுளை வழிபட்டு பெரும் செல்வங்களை தானமாக வழங்கி மக்களின் நலனுக்காக பல சமுதாய தொண்டுகளை செய்திருக்க வேண்டும். இப்படிப்பட்ட நற்செயல்களின் பலனாகத்தான் குழந்தை பல அபாயங்களிலிருந்து தப்பி இருக்கிறது. அங்கு கூடியிருந்த கோபியர்கள் இவ்வாறு பேசிக்கொண்டார்கள்: நமது முந்தைய பிறவிகளில் நாம் எப்படிப்பட்ட விரதங்களையும் தவங்களையும் அனுஷ்டித்திருக்க வேண்டும். நாம் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளை வழிபட்டு பல யாகங்களை செய்து தானங்களை வழங்கி பொதுமக்களின் நலனுக்காக ஆலமரங்களை வளர்த்தல், கிணறுகளை தோண்டுதல் போன்ற நற்பணிகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். இந்த நற்செயல்களின் பலனாக தம் குழந்தை நாம் திரும்ப பெற்றிருக்கிறோம். அவன் இறந்து போனதாகவே நாம் எண்ணியிருந்தோம். ஆனால் உறவினரை மகிழ்விக்க அவன் திரும்பி வந்து விட்டான். இந்த ஆச்சரியகரமான சம்பவங்களை கவனித்த நந்த மகாராஜா முன்பு வசுதேவர் கூறியதை மீண்டும் எண்ணி பார்த்தார். இந்த சம்பவம் நடந்த பிறகு ஒரு நாள் அன்னை யசோதை குழந்தைக்கு பால் ஊட்டி சீராட்டி கொண்டிருந்த போது தன் மார்பில் இருந்து பால் அளவற்று சுரப்பதை உணர்ந்தாள். குழந்தையின் வாயை அவள் தன் விரல்களால் திறந்த போது பிரபஞ்ச தோற்றம் முழுவதையும் அவரின் வாயில் கண்டாள். கிருஷ்ணரின் வாயில் சந்திர சூரிய நட்சத்திரங்கள், நெருப்பு, காற்று, சமுத்திரங்கள், தீவுகள், மலைகள், நதிகள், காடுகள், பல சராசரங்கள் உள்ளிட்ட பிரபஞ்சம் முழுவதையும் அன்னை யசோதை கண்டாள். இதை கண்ணுற்ற அன்னை யசோதையின் இதயம் துடித்தது. இது என்ன அற்புதம் என்று அவள் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டாள். வேறு எதுவும் கூற முடியாமல் அவள் கண்களை மூடிக்கொண்டாள். அவள் அற்புதமான எண்ணங்களில் மூழ்கி போனாள். அன்னையின் மடியில் படுத்திருந்த போதும் கிருஷ்ணர் தன் விஸ்வரூப வடிவத்தை காட்டியது. அன்னையின் மடியில் படித்திருக்கும் குழந்தையாக இருந்தாலும், குருக்ஷேத்திர போர்க்களத்தில் சாரதியாக இருந்தாலும் முழுமுதற் முழுமுதற் கடவுளே என்பதை எடுத்து காட்டுகிறது. ஞானத்தினாலும் வேறு சில பௌதிக நடவடிக்கைகளின் உதவியாலும் ஒருவன் கடவுளாகலாம் என்ற மாயாவாத கற்பனை கொள்கை பொய்யென இது நிரூபிக்கிறது. எந்த நிலையிலும் எப்போதும் கடவுளே. உயிர்வாழிகள் எப்போதும் முழுமுதற் கடவுளின் அம்சங்களே. அவர்கள் ஒருபோதும் எண்ணுதற்கரிய இயற்கைக்கு அப்பாற்பட்ட உன்னத சக்திகளை கொண்ட புருஷோத்தமனும் முழுமுதற் கடவுளாக ஆக முடியாது. பக்தி வேதாந்தா எழுதிய கிருஷ்ணா என்னும் நூலின் 7வது அத்தியாயமான திருநாவர்த்தன் முக்தி இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இதுல நம்ம செல்ஃப் எக்ஸ்பிளனேஷன் தான் இல்லையா? சோ குழந்தை கிருஷ்ணர் அவருடைய வாயில வந்து எல்லா அந்த விராட் ரூபத்தை வந்து அதாவது தாய் யசோதை வந்து காண்கின்றார். அதை பற்றி விளக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது? ஒன் கேன் நாட் பிகம் காட். அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள். கண்டிப்பாக பகவானுக்கு சமமாகவோ நாம் என்றைக்குமே ஆக முடியாது. பகவான் தான். பின்ன பகுதிகள் தான். நம்ம கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு அவருடைய எல்லையற்ற ஆற்றலை பற்றி நாம் என்றைக்குமே நம்ம வந்து நம்மளோட வந்து சமமாக நம்ம கண்டிப்பாக கருதக்கூடாது. அது மிக தவறு. இதோட பக்தி வேதாந்த சுவாமி அவர்களுடைய 7வது சாப்டரான அதாவது திருநாவர்த்தனுடைய அதாவது முக்தியை பற்றி நாம் இந்த இடத்துல படிச்சோம். கிருஷ்ணா வாஞ்ச கல்பதாருபேஷ கிருப சிந்து பையவச்ச பதிதநாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம்.